ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு லைஃப் ஆஃப் ஐகே சேனல். ஸோ நம்ம ஹைவேஸில் போகிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 லைன் இருக்கும். சென்டர் லைன், லெஃப்ட் லைன், ரைட் லைன். ஸோ இந்த லைன்ஸ்லாம் எதுக்குன்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ சென்டர் லைன் வந்து ஃபாஸ்ட் மூவிங் வெஹிக்கிள் லைக் வந்து ஃபாஸ்ட் மூவிங் கார்ஸு, பைக்ஸ்லாம் வந்து போகிறதுக்கு வந்து சென்ட்ரல் லைன் யூஸ் பண்ணிக்கலாம். பஸ்ஸஸை ஸ்பீடாக போகிறதுனா சென்ட்ரல் லைனில் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கோட லெஃப்ட் லைன் வந்து எதுக்குன்னா ரொம்ப ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள்ஸ், ரொம்ப ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ நம்ம காரே ஸ்லோவாக போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து லெஃப்ட் லைனை யூஸ் பண்ணிட்டு போகலாம். அண்ட் நம்மளோட ரைட் லைன் ஒன்று இருக்கும். ரைட் லைன் வந்து எதுக்கு அப்படின்னா லைக் வந்து இப்போ நம்ம சென்டர் லைனில் போகிறப்ப ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ரைட்டில் ஏறி தான் வந்து ஓவர்டேக் பண்ணணும். அதுக்காக தான் ரைட் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இது தெரியாமே வந்து ரைட் லைன்லேயே ஸ்லோவாக போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், சீட் பெல்ட் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ ஹைவேஸில் எப்படி ட்ரைவ் பண்ணுறதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் வருது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மோர் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவுக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல்